Hello guys, welcome to the channel Tamildentico. இந்த வாரம் மண்டே நிமோனிக்ஸில் நாம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் உடைய நிமோனிக்கை தான் பார்க்க போகிறோம். இதை இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்னு சொல்கிறத விட ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக்னே சொல்லலாம். நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் இந்த டாப்பிக்கை வச்சு எம்சிக்யூஸ் கேட்டிருக்காங்க. எஸ், அது என்ன டாபிக்னா ஹார்ட் மர்மர்ஸ். இந்த ஹார்ட் மர்மர்ஸை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலான்ற நிமோனிக்ஸை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பெருசாக ஒன்றையும் கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் 4 பாயிண்ட், எஸ் வெறும் 4 பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கினீங்க அப்படின்னா போதும். இந்த மர்மர்லேருந்து எந்த கொஸ்டின் கேட்டாலும் ஈஸியாக நீங்கள் ஆன்சர் எழுதிடலாம். சரி வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஒரு பேப்பர் எடுத்துங்க. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன எழுதணும்னா TPAM. இந்த ஆர்டரை எழுதிக்கணும். TPAM இல்லைனா ஒரு ஹார்ட் இந்த மாதிரி வரைஞ்சிட்டு TPAMனு எழுதிங்க. டீனா ட்ரைகாஸ்பிடு, Pனா பல்மனரி, ஏனா அயோட்டிக், எம்னா மிட்ரல். இதை ஞாபகம் வச்சுங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் என்னன்னா இயர்லி மிட் லேட் அப்படின்னு எழுதிங்க. அது இயர்லி மிட் லேட்டுன்னு 2 தடவை எழுதிக்கணும். எப்படி எழுதணும்னா ஃபர்ஸ்ட் வந்து இயர்லிக்கு பதிலாக பேன்னு எழுதிங்க. பேன் மிட் லேட். செகண்ட் வந்து இயர்லி மிட் லேட் இந்த மாதிரி எழுதிங்க. இது வந்து செகண்ட் பாயிண்ட் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா சிஸ்டோலிக் டயஸ்டோலிக். இந்த ஆர்டரை ஞாபகம் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து சிஸ்டோலிக்கு, செகண்ட் வந்து டயஸ்டோலிக். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு 3 பேனு மிட் லேட்டை சேர்த்து சிஸ்டோலிக் எழுதிக்கணும். நெக்ஸ்ட் இயர்லி மிட் லேட் அந்த 3த்தையும் சேர்த்து டயஸ்டோலிக்னு எழுதிக்கணும். இதுதான் வந்து 3வது பாயிண்ட். 4வது பாயிண்ட் என்னன்னா ரீகஜிடேஷன் ஸ்டினோசிஸ். ரீகஜிடேஷன் ஸ்டினோசிஸ் இதுதான் வந்து 4வது பாயிண்ட். அவ்வளோதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் மர்மர் எந்த கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் ஈஸியாக எழுதலாம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேன் மிட் லேட்டா சிஸ்டோலிக்கா, இதில் வந்து ரீகஜிடேஷன் ஸ்டினோசிஸ். இப்போது TPAM சொன்னோன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா TEM இந்த லாஸ்ட் 2 எடுத்துக்கணும், நடுவில் 2 தனித்தனியாக. அயோட்டிக் பல்மனரி சேர்த்து ஒரு கான்செப்ட், Tயும் எம்மும் சேர்த்து ஒரு கான்செப்ட். ஃபஸ்ட்டு TEM ட்ரைகாஸ்பிட் மைட்ரல். அதை எழுதிட்டு ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன் ரீகஜிடேஷன் மைட்ரல் ஆர் ட்ரைகாஸ்பிட் ரீகஜிடேஷன் எழுதிங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா அயோட்டிக் பல்மனரி மீதி 2 PA அது எழுதிட்டு ஸ்டினோசிஸ்னு எழுதிக்கணும். அது ஃபர்ஸ்ட் வந்து TEM எழுதிங்க, செகண்ட் வந்து PEAவும் எழுதிங்க. ஆர்டரில் சொன்ன மாதிரி ரீகஜிடேஷன் ஸ்டினோசிஸ் இது எழுதிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4வது இந்த பக்கம் வந்துருங்க. இதில் என்னன்னா அதே தான் ரீகஜிடேஷன் ஸ்டினோசிஸ், இயர்லி மிட், அப்புறம் டயஸ்டோலிக். இதில் அப்படியே திருப்பி எழுதணும். மேலே வந்து TEM எழுதணும், அதுக்கப்புறம் PA எழுதணுமா. இங்கே வந்து PA ஃபர்ஸ்ட் எழுதணும், அப்புறம் TEM எழுதணும். அவ்வளோதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடைசியாக கம்ப்ளீட் பிளாக் அப்படின்னு எழுதிக்கணும். அதுக்கப்புறம் மேலே லேட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல மிட்ரல் வால் ப்ரொலாப்ஸ் அப்படி இல்லைன்னா பேப்புலரி மசில் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு எழுதிக்கணும். அவ்வளோதான். இதுதான் மொத்தமாகவே ஹார்ட் மர்மர் கான்செப்ட். எஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பேன் சிஸ்டோலிக் மர்மர் கேட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து மிட்ரல் ஆர் ட்ரைகாஸ்பிட் ரீகஜிடேஷன் இருக்குன்னு அர்த்தம். இதுவே மிட் சிஸ்டோலிக் மர்மர் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அயோட்டிக் ஆர் பல்மனரி ஸ்டினோசிஸ் இருக்குன்னு அர்த்தம். இதுவே லேட் சிஸ்டோலிக் மர்மர் கேட்டிங்கன்னா மிட்ரல் வால் ப்ரொலாப்ஸ் அப்படி இல்லைன்னா பேப்புலரி மசில் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி தான் டயஸ்டோலிக், இயர்லி டயஸ்டோலிக், மிட் டயஸ்டோலிக், லேட் டயஸ்டோலிக். லேட் டயஸ்டோலிக் மர்மர் கேட்டிங்கன்னா கம்ப்ளீட் பிளாக் அப்படின்னு அர்த்தம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஹார்ட் மர்மருக்கான நிமோனிக். நீங்கள் இந்த நிமோனிக் மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த ஒரு MCQs மர்மர் வச்சு கேட்டாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் guys. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்சளவு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் மூலிமா நீங்கள் பல விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறேங்க. அண்ட் இந்த மாதிரி நிமோனிக்ஸ் மூலிமா நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த மண்டே நிமோனிக் பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ஃபிசியாலஜி சம்மந்தமாக ஏதாச்சும் வீடியோஸ் பார்க்கணும், இல்லை மெடிசன் சம்மந்தமாக வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலோடைய பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பாருங்கள். லெட்ஸ் லேர்ன் த மெடிசன் இன் அவர் தமிழ்.